நடத்தணும் கொடுக்கணும். ஆனால் அது மாதிரி யோசிப்பீங்களா? ஆனால் செலவாயிடும். நிறைய டைம் யோசிப்பேன். ஆனால் அந்த பணம் வந்து கையில் வரும்போது வந்து ஒரு மிருகத்தனமான ஒரு வெளிப்படுது. அது எப்படின்னு தெரியல. வீட்டில் தேவையில்லாத பிரச்சனை. அது அந்த பணத்தால் வரும். சந்தோஷம் வராது. அந்த பணத்தால் எனக்கு சண்டை தான் வரும். சண்டை தான் வரும். அந்த சண்டை ஆகி அது வீண் தகாத செலவாகும். அது போயிட்டு பணத்தினால வீட்டுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை வந்து அதை சமாதானப்படுத்துறதுக்கு வீண் செலவுகள் வர போனோம். அது பண்ணணும், அது பண்ணணும், ஹாஸ்பிட்டல் செலவு, ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட், அப்படிலாம் போயிட்டு நிறைய வக்கீல் ஃபீஸ் இப்படிலாம் போகும். அல்லேலூயா சொல்லுங்க. உன் ஆசீர்வாதத்தை கொள்ளையிட்ட சத்துருவின் கிரியைகளை என் ஆண்டவர் எரிக்கிறார். உன் கையில பணத்தை கொடுக்க கூடாதபடிக்கு உன் கூட பிறந்தவுடைய மனைவி செய்யப்பட்ட மந்திரம் இப்ப எரியுது, இப்ப எரியுது, இப்ப எரியுது. ஓடு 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 ஓடு, 2 மினிட் ஓடு வெளியே, ஓடு வெளியே, ஓடு வெளியே. இயேசுவின் நாமத்துல ஓடு, இயேசுவின் நாமத்துல ஓடு. கர்த்தருடைய அக்கினி இறங்குது, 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 இறங்குது. பணத்தினால வியாதி, பணத்தினால சண்டை, பணத்தினால பிரிவினை, குடி பழக்கத்துல கட்டி வச்சிர. பிடி பிடிமா, இயேசுவின் நாமம் 2 பேரும் பிடி. இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல ஓடு. அந்த ஐயா வீட்டு ஓடு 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 ஓடு, குடும்பத்தை விட்டு ஓடு. அல்லேலூயா.